ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரோ ஒருத்தர் நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கெட்டுக்கோசம் தான். இப்போ பாருங்க, இந்த பிஸ்கெட் வைக்கணும். பிஸ்கெட்டு வச்சதுக்கப்புறம் கூட கொஞ்சம் தண்ணி வைக்கணும். தண்ணி இல்லைன்னா அதுக்கு ஒரு கற்றுவாரு. எதுக்குன்னா பாருங்க, இப்போ பிஸ்கெட்டு வச்சாச்சு, தண்ணி வச்சாச்சு. அவர் என்ன பண்ண போறாரு மட்டும் பாருங்க. தண்ணி வைக்கலாம், அதுக்கு ஒரு சவுண்டு வரும். பார்த்துட்டே இருங்க. கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வர கூப்பிடுறாரு. அந்த பிஸ்கெட் தண்ணியில் போட்டாச்சா, தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் சாப்பிடுவாரு. நல்லா தட்டி பட்டி ஊற வைக்கிறாரு. அந்த தண்ணியில் நல்லா திருப்பி ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை சாப்பிடுவாரு. பாருங்க, பார்த்தீங்களா? அது ஊறினதுக்கப்புறம் அந்த பிஸ்கெட்டை ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணியில் ஊற வச்சா போகிறாரு. அவர் சொல்ல முடியாது, தண்ணிக்கு பதிலாக பால் டீ கூட கேட்பாரு போல இருக்கு. என்ன பண்றது, டெய்லி இதே பொழப்பா போச்சு. உங்க வீட்லயும் இது மாதிரி வச்சு பாருங்க. எல்லா காக்காவும் அதுக்கு தண்ணி ஊற வச்சா அப்புறம் ரொம்ப பிடிக்கும். நல்லா ஊற வச்சு பாருங்க.